This video on trigonometry is brought to you by Kamoji Shambhu Medication School, Kadalur. So, law of cosines. Law of cosines in the moon formula. You can see, it's simple. Cos A. Cosine is cos and cosines. So, cos A by every is lana. A is B and C. So, B square plus C square minus A square. Divided by A is B and C. That's why divided by 2 BC. Okay, wow. Cos B is what? B is C A. So, C square plus A square minus B square divided by 2 C A. So, B is what? C A. So, C is what? A square plus A square. B A. B A, A B is what? Yeah, easy to remember. It is law of cosines. Okay, so this proof under they might not ask. So next one the projection formula. First law of cosines patama and the projection formula. Projection formula abla, small a, small b, small c every edalam abin. Okay, va? Small a every edalana b a illama enna irukku c b c irukku adanalae small b cos capital c. Small c cos capital B. அப்புறம் small b எப்படி எழுதலாம்? Small c cos capital A. C இல்லாம B இல்லாம என்ன இருக்கு? C A தான். அப்புறம் small a cos capital C. அதேதான் ஒன்னொருத்துக்கும். Easy to remember? Yes sir. Okay. So அப்புறம் this is முக்கிய important thing. Okay. How to find the area of the triangle? Okay, so area of the triangle is the area of the triangle. Okay, in the formula. Okay, area of triangle is the formula, general formula. Half base into height. Correct? Area is the right, super. area. Okay. So area of the formula of base into height. Okay, va. Ipa namba in the height epdi ezhalam appadina, so if this is theta, okay, appa idu vandu c thana, capital c thana idu, idu vandu capital a, correct, idu vandu capital b. Okay, so in the height vandu namba epdi ezhalam, sin capital c enna varum? Opposite side by hypotenuse. This is AC by AD by B. B then hypotenuse. Now AD height every day. B sin C. AD B sin C. Now we have opposite side of hypotenuse into sine of angle. That is why we have CAD C AD C hypotenuse into C sin B in the right hypotenuse into sine of the angle. Puriya adu puriya puriya in the angle eduthta sin C in the angle eduthta idu idu copy hypotenuse in the angle kuduthirukom C da hypotenuse. So hypotenuse into sine of the angle. Okay, ipo idu dhaan height of the triangle. Half base enna? Base vandu A. The full length on the A. A into another height on the B sin C in the law. Ilana C sin C sin B in the law. Abrilana C sin A in the law. Okay, va? So in here the number right angle triangle on the sin C sin A in the law. So it's simple number to get the AB vanda C varum. BC vanda A varum. மூணு காம்பினேஷன் ஏபி பிசி ஏபிசியா என்ன காம்பினேஷன் வரும்? ஏபி வரும், அப்புறம் பிசி வரும், அடுத்து வந்து ஏசி வரும். ஸோ இது பண்ணும்போது சைன் போடும்போது இது இல்லாத ஆங்கிளாக போடும். அவ்வளோதான். ஏபினா சைன் சி, பிசினா சைன் ஏ, ஏசினா சைன் பி. புரியுதா? ஸோ திஸ் இஸ் திஸ் எதுக்கு இந்த ஃபார்முலா? ரெண்டு சைடு ஒரு ஆங்கிள் தெரிஞ்சா ஏரியா கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, ஸோ நவ் இப்போ ஏரியா ஆஃப் அ செக்மெண்ட் ஏபிடி
இப்போ இப்போ சர்க்கிளில் இப்போ ஒரு செக்மெண்ட்டை கட் பண்ணுறேன், இந்த செக்மெண்ட்டோட ஏரியா எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த ஹோல் ஏரியாலேருந்து இந்த ட்ரையாங்கிள் ஏரியா இருக்குல்ல ஏஓபி, அதை கழிச்சோம்னா இந்த செகண்ட் ஏரியா வந்துடும்ல. இப்போ ஹோல் ஏரியா என்ன? இந்த ஏரியா ஆஃப் த செக்டர். ஸோ இந்த ஏரியா ஆஃப் செக்டர் என்ன ஃபார்முலானா ஆஃப் ஆர் ஸ்கொயர் இன்டூ த தீட்டா, அதுதான் ஃபார்முலா. அதை நான் வச்சுங்க, ஏரியா ஆஃப் த செக்டர் வந்து ஆஃப் ஆர் ஸ்கொயர் இன்டூ தீட்டா, அது வந்து எதை மைனஸ் பண்ணணும்? இந்த இதை மைனஸ் பண்ணும், கரெக்டா? ஓகே, அது என்னது? ஆஃப் ரெண்டு சைடா, ரெண்டு சைடு மறுபடியும் பண்ணிட்டு அந்த ரெண்டு சைடு நடுவில் இருக்கிற ஆங்கிள், அதுதான் நம்ம ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் ஃபார்முலாவே. இப்போ ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ஆஃப் ஏபி போடுறல, ஏக்கும் பிக்கும் நடுவுக்கிற ஆங்கிள் என்ன? ஏ சைடுக்கும் பிக்கு நடுவுக்கிற ஆங்கிள் என்ன? சி. அதனால் ஆங்கிள் சி வந்துடும். அதே மாதிரி பிசி போடுறேன்னா பிஇ சி, இது நடுவில் ஆங்கிள் என்ன? ஏ, அதனால் ஏ வரும். ஸோ அதே தான் இங்கேயும். ஸோ இங்கே வந்து இந்த ஏரியாவை ட்ரையாங்கிள் என்ன? ஆஃப் இந்த ரெண்டு சைடு மடுவிலே பண்ணணும். ரெண்டு சைடு என்ன? ரேடியஸ். அப்போ ஆர் இன்ட்டு ஆர், அப்போ ஆர் ஸ்கொயர் இன்ட்டு சைன் ஆஃப் த ஆங்கிள் சைன் தீட்டா, இதுதான் ஏரியா ஆஃப் த ட்ரையாங்கிள். ஸோ திஸ் இஸ் த ஏரியா ஆஃப் த செக்மெண்ட் ஏபிடி. இதில் ஆஃப் ஆர் ஸ்கொயர் வெளியே எடுத்தா தீட்டா மைனஸ் சைன் தீட்டா. ஸோ இதை ஞாபகம் வச்சுங்க, புரிஞ்சுலது? இதை பேஸ் பண்ணி தேர் ஆர் சம் சம்ஸ், ஜஸ்ட் இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அப்படியே இந்த ஃபார்முலா அதை அப்ளை பண்ணி சால்வ் பண்ணுறது சம். ஜஸ்ட் இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணினா இந்த மெட்ரா இது ஃபிகர் ஃபார்ம் பண்ணிடலாம். அப்புறம் ஜஸ்ட் இன்டு அப்ளை த வேல்யூஸ் ஹியர். ஓகே, ஓ நெக்ஸ்ட் ஃபார்முலாடா ஆஃப் ஆங்கிள் ஃபார்முலா. ஓகே, ஆஃப் ஆங்கிள்னா என்ன? ஆங்கிளில் பாதி. இப்போ சைன் ஏ பை டூக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா ஏ இல்லாத என்னது மீதி என்ன இருக்கு? பிசி இருக்கு. அப்போ எஸ் மைனஸ் பி இன்டு எஸ் மைனஸ் சி டிவைட் பை பிசி ஹோல் ஸ்கொயர் ரூட். இதில் எஸ்ன்றது என்ன? அதுதான் தெளிவா யோசிக்கணும். பின்றது என்ன? ஸ்மால் பி என்ன? ஸ்மால் பி என்னன்னு பார்த்தோம், ஒன் சைட் ஆஃப் ட்ரையாங்கிள். ஸ்மால் பினா சைட் ஆஃப் ட்ரையாங்கிள் இல்ல, கேபிடல் பி ஆங்கிள் ஆஃப் ட்ரையாங்கிள், கரெக்டா? அதை ஞாபகம் வச்சுங்க, அதை மறந்துடாதீங்க. ஒரு ட்ரையாங்கிள் வந்தீங்கன்னா சைடுடைய லென்த்து ஏபிசி, இது ஏ சைடுக்கு ஆப்போசிட் இருக்கிற ஆங்கிள் கேபிட்டல் ஏ, இந்த பிக்கு ஆப்போசிட் இருக்கிறது ஆங்கிள் கேபிட்டல் பி, ஸ்மால் சிக்கு ஆப்போசிட் இருக்கிறது கேபிட்டல் சி. கேபிட்டல் லெட்டர்ஸ்லாம் ஆங்கிள், ஸ்மால் லெட்டர்ஸ்லாம் என்ன? சைட்ஸ். ஓகே, ஸோ இதில் எஸ்ன்றது என்னன்னா நத்திங் பட் செமி பெரிமீட்டர். பெரிமீட்டர்னா என்ன? வாட் இஸ் பெரிமீட்டர்? பெரிமீட்டர், ஏரியா, வால்யூம். பெரிமீட்டர் என்னடா? அவுட்டர் பவுண்டரி உடைய லென்த். இப்போ எல்லா லென்த்தையும் ஆட் பண்ணணும், எல்லாத்தையும் ஆட் பண்ணா வரும் ஏபிசி, எல்லாத்தையும் ஆட் பண்ணு, இதுதான் பெரிமீட்டர். சுற்றளவு, பெரிமீட்டர்னா சுத்திர அளவு, இதுதான் சுத்திர அளவு. சிறுவண்டா ஏரியானா உள்ள எவ்வளவு ஸ்பேஸ் இருக்கு, அது தமிழ்ல பரப்பளவு. வால்யூம்னா தான் எவ்வளவு பாட்டில் எவ்வளவு தண்ணி கொள்ளும், இதுதான் கொள்ளளவு. ஓகேவா? சோ செமி பெரிமீட்டர், செமினா என்ன? பாதி. அப்ப பெரிமீட்டர்ல பாதி, பெரிமீட்டர் டிவைடட் பை 2, அதான் எஸ் ஓட வேல்யூ. சோ எஸ் ன்றது புதுசு, நாம வச்சுங்க, செமி பெரிமீட்டர்ல பாதி, ரைட்டா? சோ இந்த ஃபார்முலாஸ் நாம வச்சுக்கணும், சைனுக்கு இந்த ஃபார்முலா, காஸுக்கு இந்த ஃபார்முலா, டேனுக்கு இந்த ஃபார்முலா. ஸோ இதெல்லாம் என்னது? ஆஃப் ஆங்கிள் ஃபார்முலாஸ். திஸ் ஃபார்முலா இஸ் வெரி இம்பார்ட்டண்டா, ஏரியா ஆஃப் அ ட்ரையாங்கிள் ஃபார்முலா. இப்போ ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் ஃபார்முலா பார்த்தோம்ல, ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் என்ன வரும் சொல்லு? ஜென்ரல் ஃபார்முலா. இப்போ இது இப்படி ஒரு ட்ரையாங்கிள் இருக்கு, இப்படி ஒரு ட்ரையாங்கிள் இருக்கு, இது ஏ பி சி, ஒன் பை டூ ஃபஸ்ட் சைடு சொல்றா, ரெண்டு சைடு மல்டிப்ளை பண்ணு, ஏபி கேபிட்டல் சி, அப்படி இல்லைனா ஒன் பை டூ பிசி சைன் கேபிட்டல் ஏ, இதுதான் இதுக்கு இந்த ஃபார்முலா இருக்கு.
area of triangle. Area of triangle இன்னொரு ஃபார்முலா இருக்கு. இது ஆங்கிள் தெரிஞ்சா கண்டுபிடிக்க முடியும். சப்போஸ் ஆங்கிள் தெரியல, உனக்கு சைடு மட்டும் கொடுத்துட்டாங்க, சைடை வச்சு ஏரியா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இந்த ஃபார்முலா. நீ மூணு சைடு கொடுத்துட்டானா எஸ் கண்டுபிடிக்கலாமா? எஸ் எப்படி கண்டுபிடிப்ப? ஹவ் யூ ஃபைண்ட் எஸ்? எஸ்ன்றது என்ன? செமி பெரிமீட்டர். ஆ, எனக்கு எப்படி கண்டுபிடிப்ப? அதான் சொல்லு ஃபார்முலா அண்ணா. இப்போ ஏபிசி மூணு சைடு செமி பெரிமீட்டர் என்ன வரும்? மூணு சைடு கண்டுபிடிச்சா லென்த் இருந்தாலே நம்ம ஏரியா கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, மேல ஸ்கொயர் ரூட் போடணும். ஓகே.